டாக்டர் எடுத்து வச்சிருக்காருங்க. டாக்டர் படத்தை செகண்ட் ஹாஃப்ல அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க. தலைவர் ஸ்லோ மோஷன் இருந்தா இன்னும் ஒரு 10 படம் பார்க்கலாம். தலைவர் வேகமாக நடந்தா பார்க்க முடியாது. தலைவர் கீழே விழுந்துருவார் போல, வேற ஒன்றும் கிடையாது. விஷயம்லாம் இல்லை படத்துல. அதே சினாரி, அதே ஜானர் தான். புதுசா கூட இன்னொரு தடவை பார்க்கலாம் போல. ஆனா இந்த படத்தை சத்தியமா பார்க்க முடியலைங்க. தலைவருக்காக வேணா பார்க்கலாம். இல்ல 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 படத்துல மியூசிக் தவிர வேற இல்ல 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 எனக்கு தலைவர் பிடிக்குங்க. படத்துக்கு வந்துருங்க. தலைவர் பிடிச்சிருக்கு. நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க? என்ன இல்ல என்ன எதிர்பார்க்கணும் படத்துல? கதை எதிர்பார்க்கறோம், அதான் இல்ல. வேற என்ன மெயின் ஹீரோ பண்ணா கதை மாஸ்லாம் காட்டாங்க. மெயின் ஹீரோலாம் கிடையாது ப்ரோ. இன்னும் சினிமாலாம் இப்போல்லாம் மக்கள் கதையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா மெயின் ஹீரோலாம் மேட்ரு கிடையாது. கண்டென்ட் இருந்தால் ஓடும். இப்போ ஒரு படம் ஓடிச்சு, போர் தொழில், அதெல்லாம் மெயின் ஹீரோ எடுத்தாங்க. என்ன ஓட்ட ஓடிச்சு படம், அதை தான் சொல்கிறேன் சிம்பிளாக. என்ன விஷயம் மாற்றிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்? விஷயம்லாம் இல்லை, நெல்சன் ஜானர் மாற்றினா நல்லாயிருக்கும். டார்க் காமெடின்னு. காமெடியில் ஒன்றும் இல்லை. ரோஹி பாபுலாம் அது ஒரு ப்ளூ சட்டை சொல்கிற மாதிரி ஒரு ட்ரிக்ஸ் வச்சிருக்காரு. முடிஞ்சா சிரிச்சு பாருன்னு, அதுதான் பண்ணியிருக்காரு. காமெடிலாம் ஓரளவுக்கு அந்த அளவுலாம் ஒன்றும் இல்லை. டாக்டர் பாட்டில் இருந்த காமெடி கூட அட்லீஸ்ட் சகிச்சிக்கலாம். இந்த பாட்டெலாம் காமெடிலாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் அவெல்லாம் தூக்கிட்டான் பாவம். அவன் ஒரு கோட்டை சாப்பிட்டு படுத்துருப்பான். அவனுக்கு அந்த போர் தாங்க இருக்குது. செகண்ட் ஹாஃப்லாம் தூங்கிட்டாங்க. செகண்ட் ஹாஃப்ல அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு பார்க்கலாம், அவ்வளோதான். போதும் ப்ரோ, யாராவது போட்டுக்கிட்டு போகிறாங்க. தலைவர் மூஞ்சில மெழுகேற்றி வச்சிருக்கானுங்க. ஆனால் தலைவர் பாஸ்டால் நடந்தால் கீழே வந்துடுவார். வேற ஒன்றும் கிடையாது. வயசாயிடுச்சு, இதுக்கப்புறம் ஆக்டிங் விட்டுறலாம். வேற ஒன்றும் கிடையாது. சிம்பிளாக அவ்வளோதான். அவர் டெஸ்டிமோனியல் மாதிரி அவரோட பழைய படம்லாம் பார்த்து நம்ம பெருமைப்பட்டுக்கலாம். புதுசாலாம் இது வயசாயிடுச்சு, ஸ்டாப் பண்ணி. மோகன்லால்லாம் மாசா இருக்கும். மோகன்லால் அதெல்லாம் சும்மா ஒரு பார்ட்டு தானே, வந்து சின்ன பார்ட் நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் எல்லாம் தேவை கிடையாது படத்துக்கு. அவங்களுக்கு கலெக்ஷன்ஸ்க்காக யூஸ் பண்ணிடுறாங்க. அந்தந்த ஸ்டேட்டில் கலெக்ஷன் ஆகணும் அந்தந்த ஸ்டாரை. மற்றபடி விஷயம் கிடையாது படத்தில். அவ்வளோதான். டாக்டர் 2. ஓகே, தேங்க்யூ.